அந்த ஸ்கூல் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்களோட பையனா நைட்டு 10:30 மணிக்கு அந்த பொண்ணு டெத் ஆன நைட்டுன்னு சொன்னாங்களா, அன்னைக்கு நைட்டு 10:30 மணிக்கு வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளே போயிருக்கானா, வெளியே வந்திருக்கானா. அந்த கேமராலாம் பார்த்துட்டு மாஸ்க்லாம் கரெக்டாக போட்டுட்டு வரானா. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ரூமெல்லாம் போட்டு உடச்சாங்களா. நாங்கள் எல்லாம் நானும் கரிஷ்மாவும் போயிருந்தோம் அங்கே அந்த போராட்டத்துக்கு. ஆஃபீஸ் ரூம்லாம் போட்டு உடச்சப்ப அங்கே அந்த ஓனரோட ஐடி கார்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த ஓனரோட ரூமில் வந்து அந்த பொண்ணு வச்சிருந்த பூலாம் இருந்துச்சான், மல்லிகைப்பூ அந்த மாதிரி பூலாம் இருந்துச்சான் நிறையா. அதுக்கப்புறம் காண்டம் வந்து பிளட்டோடு இருந்துச்சான்ப்பா. அதான் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் காமிச்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த நியூஸ்லாம் வந்து டிவியில் போடவே இல்லை. நமக்கு ஃபோனில் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. அதான் காசு கொடுத்து எல்லாம் மறைச்சிட்டாங்க, டிவியில் போடக்கூடாதுன்ட்டு. எல்லாருமே போலீஸ் தான் நல்லவங்கன்னு டிவியில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபோனில் தான் என்ன விஷயம் நடந்துச்சு எல்லாமே கிளியராக தெரியுது.